கேர மாதிரி உள்ள வந்து பூண்டு 4 ஓ 100 கிலோ கேர மாதிரி இருக்கியா 3 கிலோ கேர 2 கிலோ கேர தான் இருக்கு அது நீ 1/2 கிலோ வெட்டினாலே எங்களுக்கு 100 கிலோ மாறணும் அந்த வீடியோ எடுக்கல இந்த வீடியோ எடுக்கிறா அவர் விட்டாரா அவன் அங்கே பேசிட்டு இருந்தான் இவன் வானாம் போல இருந்துச்சு அவன் போய் ஸ்டாண்டு தட்டுறா வீடியோ தானே ஓடுது நீ ஏன் சொல்ல ஸ்டாண்டு தட்டுறானா இல்லடா சொல்லு ஸ்டாண்டு தட்டுறா தெரியும் அதான் தெரியும் தசிமா பேசுற தப்பு தானே டென்ஷன் வண்டி சார் சொல்லிச்சா வண்டி சார் தண்ணியில் சென்சார் போயிடுச்சு பேட்டரி போயிடுச்சு சைலன்சர் ஓட்டும் போது தெரியலையா 10 ரூபா வந்துடும் மொய் சைலன்சர் அடிப்பட்டு சொல்லிட்டு ஓட்டையாக்கு சொல்லிட்டு போய் தகுறாங்க ஓகே இல்லை ஆடு வேஸ்ட் ஆகும் சைலன்சர் போய் புதுவேல் போய் புது சைலன்சர் வருவாங்க இதுக்காக புல்லட்டுக்கா புல்லட்டு இதை போட்டு அங்கே தான் போகணும் புதுப்பேட்டை ஆமாம் நிறைய வெரைட்டி இருக்கு இருக்குண்ணா ஓன் சைலன்சர் இருக்குது வீட்டில் இருக்குது அதை போட்டால் நம்ம ரோட்டில் ஓட்டினா ஒரு மாதிரி இருக்குது யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க ஆமாம் பீட்டு போட்டால் தான் தரமாக வீட்டு போகிறதா எல்லாம் வச்சாங்க வாங்க பார்க்குறோம் சூப்பர்ண்ணா நல்லா வந்துடும் இதுலேயே ஒரு 2 முருகுனா எல்லாரும் பார்த்துருப்போம் கையோட செலவு பண்ணிடலாமா பண்ணிடலாமா போயிடலாமா பண்ணலையே எல்லாம் செவ்வாய்க்கு இது சிம்சனில் எந்த மாதிரி புதுசு தானே புதுசு இருக்குது செகண்ட் ஹேண்டில் இருக்குது கம்மி ப்ரைஸ் தான் அங்கெல்லாம் சிம்சன் இருக்குல்ல காசு இல்லையா அப்போ சிம்சன் ஹாஸ்பிட்டலில் ஒரு கிட்னி விற்றுட்டு அப்படி வித்துரு இந்த இருந்தால் விற்றுக்கோ கேட்டுக்கோ நான் கேட்டு வைக்கலான்னு பார்த்தா நீ கேட்குற அவருக்கு தான் கால் பண்ணணும் ஃபோனுக்கு ஓகே தலை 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 ஒன்றும் இல்லைண்ணா எதுவுமே சொல்ல மாட்டேண்ணா யார் வேணாலும் எடுக்கலாம் எல்லாம் பிரச்சனையே இல்லை அதான் காசிமேட்லேருந்து பொது யார் வேணாலும் எடுக்கலாம் யார் வேணா எடுக்கலாம் போன வாரத்துக்கு முன்னாடி ஒரு இது கல்வி இருந்தாங்க யார் வேணா என்ன வேணா பண்ணலாம் அதான் போன வாரம் ஒருத்தருக்கு முன்னாடி கல்வி தீபகளாக இருந்தாங்க ஆள் காணும் யார் வேணா எடுக்கலாம் இதுதான் கொஞ்ச நாள் முன்னாடி உங்க மச்சானானா அவருக்கு வேலை கமல் அவர் சேனல் வச்சுக்கிறாரு நீ சொல்லிட்டான் நீ சொன்னா வர வசூல் இல்லை அதுக்கப்புறம் வர அவர் பிஸியாக மார்க்கெட்டு பிஸி கமலண்ணா ஓகேண்ணா ஓகே சார் ஓகே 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 அவருக்கு மீன் கறி மீன் வழி விடுங்களா இந்த மாதிரி எல்லாம் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும் என்னடா கையால தள்ளுற ஸ்டாண்டு கொடுத்தாலும் அவன் கையை தர மாட்டான் நீ உடம்பு ஸ்டாண்டில் தள்ளுற அவன் உடம்பு கையில் தரலாம் போயிடுது மீன் கொடுத்து எங்களுக்கு சுற்றுறா இவன் ஸ்டாண்டு போட்டு தள்ளுறான் என்ன ரவுண்ட் சைஸ் என்ன தொண்டையில கை வச்சு சா வச்சுடா டே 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 செல்வநாதரா செல்லண்ணா மஜா வீடியோ போட்டோ உனக்கு கேட்க நினைச்சேன் சொன்னீங்க ப்ரோ கேட்கலையா நான் கேட்க நினைச்சேன் வந்துட்டேன் நான் கவி கையோ ஒரு டேய் நம்மளாம் கரெக்டாகண்ணா அங்கிள் பாட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க அங்கிள் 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 மாமா மாமா
செல்லுண்ணா அப்படியே போட்டு செல்லுண்ணா சூப்பராக இருக்கும். இப்படிதான் போயிட்டு இருக்கேன். அப்படியே போ அண்ணா அவருக்கு என்ன வாங்கிட்டுங்களாம்ல. என்ன இப்படி பண்ணுறது பாடுறா ஃபோனில் கையை வச்சு அமுகுற எடுக்காடா சொல்கிறா போயிடுறா டே. நான் ஃபோனில் பாருண்ணா கிளாரிட்டியாக தெரியுதாண்ணா. அங்கே ஒன்று வந்து அங்கே ஒன்றும் வரல கொஞ்சம் இந்த அதோண்டி அதான் ஜாலியாக இருக்கிறா போல. யாருக்கெல்லாம் ஆமா நீ போன எங்க கோச்சு யாரு பொருள் எங்க கூட பேர் என்னது இல்லை நான் மச்சான் குண்டா கமல் பார்த்தியா என்ன நீ பார்க்கல என்ன காதில் கேட்டுது. முட்டிட்டு எதுடா பாவுண்டா ஏன் கதையை விட்டுங்க பாரு எங்கே தான் தெரியும் சொல்லு. அந்த வீடியோ எடுத்துட்டு பாரு. யார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் என்ன பேசுறாருன்னே தெரில. நோக்கியா ரிங்டோன் ஓய் ஓகே கட் பண்ணுவோண்ணா. கட் பண்ணி நல்லது கட் பண்ணிக்க. அப்புறம் மீன் யார் வாங்க விட்றீங்களா? மீன் வீட்டில் கொடுத்துருங்க. நான் வாங்கினா நான் தலை நான் போடுறேன். எப்படி சொல்லி இதுக்கு மேலே இது குழம்பு கிடையாது. சக்கரை ஒவ்வொரு நேரம் வாங்க குழம்பு நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம் தெரியல பரவாயில்ல. நேற்று நைட்டு பிளானை போட்டேன். நைட்டு 12 மணிக்கு கால் பண்ணுறேன் தெரில எத்தா தானே. கவனமாக இருக்கு. இல்லை வேணா ஒரு 10 நிமிஷம் பேசலாமே. சரி ஓகே பை 10 ரூபா ஓவராண்ணா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் போய் எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு பைக் எடுத்துக்கலாம். பீஸ் உடஞ்சிடும். எல்லாத்தையும் எடுத்து இல்லை சூப்பராக மூஞ்சி பார்க்கறதுக்குனே வருவாங்க. போட்டுண்ணா அதுண்ணா